கர்த்தரும் இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். ஆண்டவர் இயேசுவின் வருகையும் உலகமும் என்ற அந்த தொகுப்பினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். ஜூலை 15ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரை உள்ள உலகத்தில் ஏற்பட்ட நிகழ்வுகளை உங்களுக்கு முன்பாய் கொண்டு வருகிறோம். விசேஷமாக வேதாகம ரீதியாக உலகத்தின் கடைசி நாட்கள் என்பதை நாங்கள் இந்த காரியங்களை உங்களுக்கு எடுத்துக்கொண்டு வருகிறோம். ஆண்டவர் இயேசுவின் வருகை சீக்கிரம் என்பதை இந்த காரியங்கள் நமக்கு காண்பிக்கின்றன. யூகே தேசத்தில் ஏற்பட்ட அந்த அதிகமான வெப்பத்தினூடாக வீடுகள், மனைகள், அந்த இடத்துல வேலை ஸ்தலங்கள், விவசாய நிலங்கள், அந்த இடத்துல வாகனங்கள் தீக்கிரையாக்கப்பட்டதை நாங்கள் கேள்விப்படுகிறோம். காடுகள் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு தரவு இப்படியாகி சொல்லுகிறது, அந்த தேசத்திலே இருக்கிற எல்லா தீயணைப்பு வாகனங்களும் பயன்படுத்தி ஆகிவிட்டன, இதை ஒரு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருகிறதுக்கு. ஆனாலும் அதனூடாக ஒரு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியாத அளவுக்கு அதனுடைய பாதிப்பு இருந்தது என்று சொல்லப்படுகிறது. கர்த்தருடைய நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் இயேசுவின் வருகை சீக்கிரம் என்பதை இந்த காரியங்கள் எல்லாமே நமக்கு காண்பிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். இது மாத்திரமல்ல, ஐரோப்பா முழுவதும் இந்த பாதிப்பு காணப்படுகிறதை பார்க்கிறோம். ஐரோப்பாவிலே அநேக தேசங்களிலே அநேக காடுகள் தீக்கிரையாக்கப்பட்டு கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். இதுவரை காணாத வெப்பத்தை அந்த பகுதியிலே, ஐரோப்பா பகுதியிலே காணக்கூடியதாக இருந்தது என்று சொல்லப்படுகிறது. வீடுகள், மனைகள் தீக்கிரையாகி கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். கர்த்தருடைய வருகை சமீபம் என்பதை இந்த காரியங்கள் நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லுகிறது. ஆண்டவர் சொன்னபடி அக்கினி புகைக்காடுகள் கடைசி நாட்களிலே காண்பிப்பேன், அவருடைய வானத்தில் அடையாளங்கள் தோன்றும். இது போன்ற வெள்ளங்கள், யுத்தங்களின் செய்திகள், அவருடைய கொள்ளை நோய்கள் எல்லாமே இந்த நாட்களிலே அதிகமாக தேசங்களை சூறையாடி கொண்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். எல்லாமே நமக்கு எடுத்து சொல்லுகிற காரியம் அவருடைய வருகை சமீபம். தேவ பிள்ளைகளே, இதெல்லாமே நாங்கள் ஒரு ஜெபத்துக்கு ஆயத்தமாகவே இந்த குறிப்புகளை உங்களுக்கு முன்பாய் கொண்டு வருகிறோம். ஜெபிக்க வாஞ்சி உள்ளவர்கள் இந்த காரியங்களை எடுத்து இந்த காரியங்களுக்காக ஜெபிக்கலாம். நோக்கத்தோடு இந்த காரியங்களை நாங்கள் உங்களுக்கு முன்பாக கொண்டு வருகிறோம். தேசங்களுக்காக ஜெபிக்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். கர்த்தருடைய ஜனம், அல்லேலூயா, உலகத்தின் மற்ற ஜனங்களுக்காக, அவர்களுடைய போராட்டங்களுக்காக, அவர்களுடைய விடுதலைக்காக ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னும் ஐஸ்லாந்து பகுதியிலே அநேக பனிப்பாறைகள் காணப்படுகிற அந்த தேசத்திலே, அல்லேலூயா, பனிப்பாறைகள் அதிகமாக இந்த நாட்களிலே உருகி போய் கொண்டிருக்கிறதை நாங்கள் கேள்விப்படுகிறோம். அநேக தரவுகள் இப்படியாய் சொல்லுகின்றன, ஒரு ஒலிம்பிக் நீச்சல் தடாகத்தின் தண்ணீர் எவ்வளவா இருக்குமோ அதை போன்று 2.5 மில்லியன் தண்ணீர் தடாகங்களுடைய தண்ணீர் அளவு அந்த இடத்திலே ஒரு நாளைக்கு கரைந்தோடி கொண்டிருக்கிறதாம். அந்த அளவுக்கு பனிப்பாறைகளுடைய உருக்கம், அல்லேலூயா, உருகி கொண்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இதனாலே அநேக தேசங்களுடைய அந்த கடல் மட்டம் கூட உயரலாம் என்று சொல்லப்படுகிறது. இதனாலே வருகிற நாட்களிலே அதிகமான குளிர் காணப்படுமானால் இது விவசாயத்துக்கு ஒரு எதிர் விளைவை கொண்டு வரும். இதனால் பஞ்சங்கள் ஏற்படலாம் என்று சொல்லப்படுகிறது. அதே போல ஐரோப்பா முழுவதும் அந்த தீயணைப்பு படையினர் அந்த தீயை அணைக்கிறதுக்காக போராடி கொண்டிருக்கிறதை நாங்கள் அல்லேலூயா கேள்விப்படுகிறோம். இது பிரான்ஸ் தேசத்திலே தீயணைப்பு படைகள் செயல்படுகிறதை பார்க்கிறோம். இது பிரான்ஸ் தேசம் மாத்திரமல்ல, அமெரிக்க தேசத்துல கூட அதிகமான வெப்பம் கடந்த நாட்களிலே காணப்பட்டதாக தரவுகள் சொல்லுகின்றன. இதுவரை இல்லாத அளவுக்கு வெப்பம் அதிகமாக அந்த தேசங்களிலே பதிவாகி இருக்கிறதை அந்த தரவுகள் காண்பிக்கின்றன. அந்த தேசத்திலே கலிபோர்னியா பகுதியிலே அநேக இடங்களிலே காட்டுத்தீ ஏற்பட்டிருக்கிறதை கூட நாங்கள் கேள்விப்படுகிறோம். கர்த்தருடைய வருகை சமீபம் என்பதை உலகுக்கு இந்த காரியங்கள் காண்பிக்கின்றன. உலகத்தில் பாவம் அதிகரித்துக் கொண்டே இருக்கிற சூழ்நிலையிலே பூமியின் வெப்பமடைதலும் அதிகமாகி கொண்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். மனுஷர் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் குளோபல் வார்மிங் என்ற காரியம் மனுஷனுடைய பாவத்தின் அதிகரிப்பினாலே உலகத்துக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு தண்டனையாகவே நாங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. UAE
தேசத்திலே 27 ஆண்டுகளுக்கு பின்பு அதிகமான மழை வெள்ளம் அந்த தேசத்தை ஆட்கொண்டிருக்கிறதை பார்க்கிறீர்கள். வாகனங்கள், கட்டிடங்கள் அந்த இடத்திலே வெள்ளத்துக்கு சிக்கிக்கொண்டு அந்த இடத்திலே பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறதை பார்க்கிறீங்க. அநேக இடங்களில் நைஜீரியா தேசத்திலே அதிகமான ஒரு வெள்ளம் அந்த தேசத்தை தாக்கி இருக்கிறதை நீங்கள் பார்க்கிறீர்கள். இந்த தேசத்திலே அநேக பகுதிகள் கடந்த 2 வாரங்களுக்கு முன்பாக வெள்ளத்திலே பாதிக்கப்பட்டிருக்கிறதை நாங்கள் கேள்விப்படுகிறோம். இந்த தரவுகளினூடாக கர்த்தருடைய வருகை சமீபம் என்பதை இந்த தரவுகள் எல்லாமே நமக்கு ஒரு எச்சரிப்பை கொடுக்கின்றன. இதெல்லாமே ஒரு ஜெப குறிப்பாக எடுத்து நீங்கள் ஜெபிக்க வேண்டும் என்பதே எங்களுடைய வாஞ்சையா இருக்கிறது. அதற்காகவே இந்த காரியங்களை நாங்கள் ஏற்படுத்தி செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். பாகிஸ்தான் தேசத்திலே கூட அநேக வெள்ளங்கள் இந்த காலங்களிலே பதிவாகப்பட்டிருக்கின்றன. அந்த பகுதியிலே அநேக வெள்ளத்தினாலே பாதிக்கப்பட்ட இடங்களை நீங்கள் இந்த இடத்திலே நீங்கள் பார்க்கிறீர்கள். ஆண்டவருடைய பலத்த கரம் தேசங்களின் அநேக இடங்களிலே ஆண்டவருடைய பலத்த கரம் மனம் திரும்பாமையின் நிமித்தம் ஆண்டவருடைய பலத்த கரம் தேசங்களிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஜனங்கள் எவ்வளவாய் மனம் திரும்புகிறார்களோ அந்த அளவுக்கு தேசங்களிலே ஒரு அமெரிக்கை ஏற்படும். ஐரோப்பா முழுவதும் ஒரு பெரிதான பாதிப்பை இந்த காட்டுத்தீகள் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன. இதனூடாக வெள்ளங்கள் ஏற்படலாம். அதனூடாக விவசாய நிலங்களின் பாதிப்பினூடாக விவசாயங்கள் பாதிக்கப்படலாம். பஞ்சங்களுக்கு இது ஒரு ஆதாரமாக அமையலாம் என்று சொல்லப்படுகிறது. அநேகமாக பிரான்ஸ் பகுதியிலே, தேசத்தின் பகுதிகளிலே இந்த காரியம் அதிகமாய் காணப்பட்டதினாலே கடந்த வாரங்களிலே நாங்கள் கேள்விப்படுகிறோம். இது ஒரு பஞ்சத்துக்கு அறிகுறியாக பார்க்கப்படுகிற ஒரு சூழ்நிலை. எல்லா பொருட்களும் விலை அதிகரித்திருக்கிறதை நாங்கள் கேள்விப்படுகிறோம். கர்த்தருடைய வருகை சீக்கிரம், அவருடைய வருகை சமீபம். தீயணைப்பு படைகள் எல்லா இடங்களிலும் ஐரோப்பா முழுவதும் போராடி கொண்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கிறீங்க. விசேஷமாக இவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ரஷ்யா தேசத்திலே வெள்ளம் ஏற்பட்டு அந்த இடத்திலேயும் அநேக பாதிப்பு அந்த தேசத்திலே பல பகுதிகளில் ஏற்பட்டிருக்கிறதை நாங்கள் காண்கிறோம். ஆண்டவருடைய வருகை சமீபம். பொருளாதார ரீதியாக, இராணுவ ரீதியாக எவ்வளவு பலம் வாய்ந்த தேசங்களாயிருந்தாலும் கர்த்தருடைய புயம் அந்த தேசத்துக்கு எதிராக வரும் பொழுது எல்லாமே சீர்குலைந்து போகிறதை நீங்கள் இந்த இடத்துல பார்க்கிறீங்க. அதில் ஜனங்கள் அந்த இடத்துல ஜனங்களை மீட்கிற பணியில ஈடுபட்டு கொண்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கிறீர்கள். இது எல்லா காரியங்களுக்காகவும் ஆண்டோடைய சமூகத்திலே ஜெபிக்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். தேவ பிள்ளையே, முழங்கால்கள் சூழ்நிலைகளை மாற்றுகிறதுக்கு ஹல்லேலூயா ஏதுவாய் அமையும். நிச்சயமாகவே முழங்காலிலே நாங்கள் யுத்தம் செய்வோமானால் சூழ்நிலைகளை ஆண்டவர் மாற்றித்தர போதுமானவராயிருக்கிறார். அவருடைய வருகை அதி சீக்கிரம். தேவ பிள்ளைகளை பாதுகாத்து போஷித்து நடத்துகிறதுக்கு அவர் போதுமானவராயிருக்கிறார். ரஷ்ய தேசத்தில் ஏற்பட்டிருக்கிற வெள்ளத்தின் காரியங்களை தான் இந்த இடத்திலே பார்க்கிறீர்கள். துருக்கி தேசத்திலே கூட காட்டுத்தீ அநேகமாக அந்த தேசத்தில் பல காடுகளை சுட்டரித்து விட்டது என்று சொல்லப்படுகிறது. இந்த கடந்த 2 வாரங்களுக்குள்ளாய் ஏற்பட்ட அந்த காட்டுத்தீயின் தாக்கம் துருக்கி தேசத்தை கூட விட்டு வைக்கவில்லை. ஐரோப்பா முழுவதும் இந்த காட்டுத்தீயின் தாக்கம் இருந்தது என்று நாங்கள் நிச்சயமாகவே சொல்லலாம். இதனூடாக ஐரோப்பா முழுவதுமே ஒரு பொருளாதார சிதைவு, யுத்தத்தின் தாக்கம், பஞ்சத்தின் அறிகுறிகள், ஹல்லேலூயா, செழிப்பாய் வாழ்ந்த நாடுகள், செழிப்பாய் ஹல்லேலூயா பார்க்கப்பட்ட நாடுகள், எல்லாவற்றிலும் மேன்மையாய் இருந்த தேசங்கள் இந்த நாளிலே ஹல்லேலூயா கர்த்தருடைய ஆக்கினை தீர்ப்புக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஹல்லேலூயா, நாங்கள் ஜெபிக்க கடவோம். அநேக விமானங்கள், அநேக ஹெலிகாப்டர்களை வைத்து அந்த தீயை அணைக்கிறதுக்கு அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறீர்கள். துருக்கி தேசத்திலே
பெரிதான ஒரு பாதிப்பை இந்த காரியம் ஏற்படுத்தி இருக்கிறது என்று இந்த தரவுகள் சொல்லுகிறது. நமக்கு அமெரிக்க தேசத்தில் கூட கிட்டத்தட்ட 100 வீடுகள் வெர்ஜீனியா பகுதியிலே சிதைந்திருக்கின்றன ஒரு வெள்ளத்தினூடாக. அந்த வீடுகளை அந்த வெள்ளம் தூக்கி கொண்டு போய் இன்னொரு இடத்திலே விட்டதாக சொல்லப்படுகிறது. வெள்ளத்தினூடாக வீடுகள் அப்படியே தூக்கி கொண்டு போய் இன்னொரு இடத்துல வைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு வெள்ளத்தினுடைய தாக்கங்கள் அந்த தேசத்தில் இந்த பகுதியிலே காணப்பட்டதாக சொல்லப்படுகிறது. கர்த்தருடைய வருகை அதி சீக்கிரமா இருக்கிறதுனாலே இந்த காரியங்களுக்காக ஆண்டவருடைய சமூகத்திலே நாங்கள் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த காரியங்கள் எல்லாவற்றினூடாக தேசங்களின் பாதிப்பு நிமித்தம் பொருளாதார சிதைவுகள் இதனூடாக ஏற்பட்டு கொண்டிருக்கிறதை பார்க்கிறீங்க. பிரான்ஸில் நடந்த அந்த பெரிதான ஃபாரஸ்ட் ஃபயர்ஸ் ஐரோப்பா முழுதும் பெரிதான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதை பார்க்கிறீங்க. தெய்வ பிள்ளைகளே, இது எல்லாவற்றுக்கும் மேலாக தேசங்களிலே இலங்கை தேசத்தை கூட உங்கள் செபத்திலே நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். இலங்கையை எடுத்துக்காட்டாக வைத்து IMF அமைப்பு அநேக தேசங்களுக்கு எச்சரிக்கை விட்டிருக்கிறது. இலங்கையினுடைய கேஸ் ஸ்டடியை எடுத்து நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். இந்த தேசம் எப்படி விழுந்தது என்று நீங்கள் அதனோடாக கற்று அந்த காரியத்திலிருந்தே எழும்பலாம் என்று சொல்லி எகிப்து தேசம், பாகிஸ்தான் தேசம், லாவோஸ் தேசம், பங்களாதேஷ், ஜிம்பாப்வே, லெபனான் போன்ற தேசங்கள் அந்த தேசங்கள் 10 நாடுகளுக்கு இப்படியாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது IMF அமைப்பினாலே. அதோடு கூட கானா தேசத்தை கடந்த வாரம் IMF அமைப்பு அந்த பொருளாதார தாக்கத்தின் அந்த உதவிகளை நிறுத்தி இருக்கிறதை நாங்கள் கேள்விப்படுகிறோம். அதனோடாக அந்த தேசம் கூட இந்த சூழ்நிலைகளுக்குள்ளாய் கடந்து வரலாம். IMF என்பது ஒரு உலக அமைப்பு, தேசங்களை கட்டி எழுப்புகிறதுக்கு ஒரு பொருளாதார ஒரு உதவியை ஒரு ஆலோசனை கொடுக்கிற ஒரு அமைப்பாக இருந்தாலும் 1 தேசம் 2 தேசம் 10 தேசம் என்று அந்த அமைப்புக்கு உதவி செய்யலாம். ஆனால் உலகத்திலே இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே 20, 30, 40, 50 தேசங்கள் என்று இப்படியாக ஒரு கிரைசிஸ்குள்ளாய் வருமானால் நிச்சயமாகவே ஆண்டவர் ஒருவரே இந்த காரியங்களுக்காக ஹல்லேலூயா ஒரு தீர்வை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். எந்த ஒரு அமைப்பும், எந்த ஒரு மனுஷனும், எந்த ஒரு தேசமும் இந்த காரியங்களுக்கு தீர்வை கொண்டு வர முடியாது. இது உலகத்துக்குமே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கிறீர்கள். நாங்கள் ஜெபிக்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த தேசங்களிலே நீங்கள் பார்க்கிறீங்க. இந்த தேசத்தை பார்த்து நீங்க மனம் மருந்த வேண்டியது, இதனுடைய தாக்கங்கள் நம்முடைய தேசத்திலே காணப்படலாம். ஆமேன். இங்கே கோதுமையின் அழிவை நாங்கள் பார்த்தோம்னால் நம்முடைய தேசத்திலே கோதுமையின் விலை உயர்வை நம்ம பார்ப்போம். இந்த தேசத்திலே எண்ணெய் வளங்கள் பாதிக்கப்பட்டால் நம்முடைய தேசத்திலே எண்ணெய் வளங்களுடைய விலை அதிகரிப்பை நாங்கள் பார்ப்போம். இந்த தேசங்களிலே நாங்கள் பஞ்சத்தை பார்த்தோமானால் நம்முடைய தேசங்களிலே அநேக தானியங்களின் விலை உயர்வை நாங்கள் காண்போம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த காரியங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. கடந்த ரஷ்ய உக்ரைன் யுத்தத்தினாலே அநேக இடங்களிலே கோதுமையின் விலை உயர்ந்திருக்கிறது. கோதுமை அநேக தேசங்களிலே ஒரு பெரிதான காரியமாய் பார்க்கப்படுகிறது. எண்ணெயின் விலை அதிகரித்திருக்கிறது. இதனூடாக எல்லா துறைகளிலும் ஒரு சிதைவை தேசங்கள் அதனுடைய பொருளாதார அந்த கட்டமைப்பை இழைக்கிற அளவுக்கு அதனுடைய பாதிப்புகள் அமைந்திருக்கின்றன. தேவப்பிள்ளையே, இந்த காரியங்களை நாங்கள் சாதாரணமாக பார்க்க முடியாது. ஏதோ ஒரு தேசத்திலே ஏதோ ஒரு காரியம் நடக்குது என்று நாங்கள் விட்டுவிட முடியாது. இந்த காரியங்களுக்காக நாங்கள் செபிக்க கடவோம். இதனுடைய தாக்கங்கள் உலகம் முழுதும் ஹல்லேலூயா ஜனங்களுக்கு பாதிப்பை ஏற்படலாம். ஹல்லேலூயா. இந்த தேசங்களில் ஏற்படுகிற இந்த வெள்ளங்கள், பூகம்பங்கள், ஹல்லேலூயா, இந்த தேசத்தில் ஏற்படுகிற காட்டு தீகள் அநேக தேசங்களுக்கு பஞ்சத்தையும் ஹல்லேலூயா பொருளாதார வீழ்ச்சியையும் கொண்டு வரலாம். ஆண்டவருடைய வருகை சமீபம். அந்த காரியங்களுக்காக நாங்கள் செபிக்க கடவோம். ஹல்லேலூயா. ஆண்டவர் ஒருவரே பூமியையும் வானத்தையும் உண்டாக்கினவர். அவரே இந்த காரியங்களை நமக்காக நிலைநிறுத்த வல்லவராய் இருக்கிறார் என்பதை ஹல்லேலூயா இந்த காரியங்கள் நமக்கு எடுத்து காட்டுகின்றன. ஓமான் தேசத்திலே நடந்த ஹல்லேலூயா சாண்ட்ஸ்டோமை நீங்க பார்த்தீர்கள். சைனா தேசத்திலே ஒரு புயலை பார்க்கிறீர்கள். புயலினால் ஏற்படுத்தப்பட்ட பாதிப்புகளை பார்க்கிறீர்கள். எல்லா தேசங்களிலும் ஹல்லேலூயா நாங்கள் சிதைவை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு பெரிதான தாக்கத்தை நாங்கள் கண்டு கொண்டிருக்கிறோம். கிரீஸ் தேசத்திலே நாங்கள் பெரிதான தாக்கத்தை, அங்கே கூட
அந்த காட்டுத்தீயின் தாக்கத்தை பார்க்கிறோம். ஓமான் தேசத்திலே வெள்ளத்தை பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஆச்சரியமான சம்பவம் என்னவென்றால் 27 ஆண்டுகள் UAE தேசத்திலே அப்படிப்பட்ட ஒரு வெள்ளம் ஏற்படவில்லை. இந்த தேசம் மழையை ஏற்படுத்துகிறது என்றால் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லப்படுகிற ஒரு டெக்னாலஜியை பயன்படுத்தி இந்த மேகங்களுக்கு இடையிலான ஒரு மோதலை ஏற்படுத்தி மழையை இயற்கையாய் வருஷிக்காமல் செயற்கையாய் வருஷித்துக் கொள்வார்கள் வருஷம் தோறும். ஆனால் இந்த வருஷம் எல்லாவற்றையும் தாண்டி ஹல்லேலூயா அந்த தேசமே ஒரு பெரிதான ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படத்தக்கதான ஒரு தாக்கம் அந்த தேசத்துக்கு ஏற்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வருகை சமீபம். மனுஷன் என்னதான் தொழில்நுட்பங்களை கொண்டு வந்தாலும் என்னதான் யுக்திகளை கொண்டு வந்தாலும் கர்த்தருடைய கரத்துக்கு மிஞ்சி போகிற ஒரு காரியம் மனுஷனிடத்துல இல்லை. கர்த்தரே எல்லாவற்றையும் ஹல்லேலூயா உண்டாக்கினவராய் இருக்கிறார். தேசங்களை நியாயம் தீர்க்கிறவராய் இருக்கிறார். அவருடைய வருகை சமீபம் என்பதை இந்த சம்பவங்களினூடாக நமக்கு கூவி கூவி சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் முழங்கால் படியிட்டு ஜெபிக்க கடவோம். நாங்கள் அவருடைய வருகைக்காக ஆயத்தப்பட கடவோம். கர்த்தர் சீக்கிரமாய் வருகிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். நாங்கள் இங்கே வைக்கிற குறிப்புகள்: வெள்ளங்களுக்காக ஜெபியுங்கள், காட்டுத்தீகளுக்காக ஜெபியுங்கள், உலகத்திலே வெப்பமயம் அதிகமாகி இருக்கிறதுக்காக ஜெபியுங்கள், உலகத்திலே புயல்களுக்காக ஜெபியுங்கள், பூகம்பங்களுக்காக ஜெபியுங்கள், பொருளாதார சிதைவுகளுக்காக ஜெபியுங்கள், பஞ்சங்களுக்காக ஜெபியுங்கள், கொள்ளை நோய்களுக்காக ஜெபியுங்கள். கர்த்தருடைய நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக. பெரியோர் சிறியோர் என்று இல்லாமல் எல்லோரையும் வாரிக்கொண்டு போகிற அளவுக்கு இந்த தாக்கங்கள் உலகத்திலே எல்லா இடத்திலும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறதை பார்க்கிறீங்க. கர்த்தருடைய வருகை தாமதிக்குமானால் இன்னும் ஒரு தொடரிலே நாங்கள் உங்களை சந்திப்போம். நிச்சயமாகவே கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.